Welcome to EWorld. இந்த வீடியோவில் வாஷிங் மிஷின் பற்றி பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த மாடல் செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் அல்லது ட்வின் டப் வாஷிங் மிஷின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த இமேஜ் செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினுடைய இன்சைடு இமேஜ். பார்த்தீங்கன்னா 2 டப் தெரியுது. மெயின் டப் வந்து இது துணி துவைக்கிறதுக்கும் அலசுறதுக்கும் ஒரு டப் யூஸ் ஆகும். செகண்டாக இருக்கிற டப்பு வந்து ட்ரையரு. ஸோ வாஷ் பண்ண கிளாத் எடுத்து இந்த டப்பில் போட்டு நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். துணி எப்படி வாஷ் ஆகுதுங்கிற வீடியோவை இப்போ நாம் பார்க்கலாம். ₹10,000 பட்ஜெட்லேயே நம்ம ஒரு நல்ல செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் வாங்க முடியும். இந்த மிஷின் 6 kg கெப்பாசிட்டியில் இருந்து அப் டு 15 kg கெப்பாசிட்டி வரைக்கும் டிஃப்ரெண்ட் லெவலில் நமக்கு அவைலபிளாக இருக்குது. நமக்கு சூட்டபுளான ஒரு சைஸை எப்படி தேர்ந்தெடுக்கிறதுங்கிறத பார்க்கலாம். மூணு பேர் துணி வாஷ் பண்ணுறதுக்கு 6.5 kg கெப்பாசிட்டி உள்ள மிஷின் போதுமானதாக இருக்கும். சப்போஸ் உங்கள் வீட்டில் 5 பேர் இருந்தாங்கன்னா 7.5 kg கெப்பாசிட்டி உள்ள மிஷினை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின்லேயுமே வாஷ் குவாலிட்டி ப்ரோக்ராம் பார்த்திங்கன்னா 3 ப்ரோக்ராமில் இருந்து மேக்ஸிமம் 10 ப்ரோக்ராம் வரைக்கும் இருக்கும். இது நம்ம டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கிளாத்தை வாஷ் பண்ணுறப்ப ப்ரோக்ராம் சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிள் சாரீ, நம்ம ஷர்ட்டு, சுடிதார் மெட்டீரியல்ஸு, இந்த மாதிரி சாஃப்டான கிளாத்துக்கு அது இந்த மிஷின்லேயே பார்த்திங்கன்னா சாஃப்ட்டுன்ற ஆப்ஷன் இருக்கும். சப்போஸ் பெட் ஸ்ப்ரெட்டு, நம்ம ஜீன்ஸ் பேண்ட்டு, இந்த மாதிரி ஹெவி மெட்டீரியல் வாஷ் பண்ணுறோன்னா அந்த ஆப்ஷன்லேயே பார்த்திங்கன்னா ஹெவின்ற பட்டன் இருக்கும். ஸோ நம்ம எந்த மாதிரி கிளாத் வாஷ் பண்ணுறோமோ அந்த மாதிரி ஆப்ஷன் வந்து மிஷினில் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம கரெக்டாக சூஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம பார்க்குறது வாஷிங் மிஷினோட ட்ரையர் போர்ஷன். வாஷிங்கும் ரின்சிங்கும் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லா துணியும் நம்ம கையால் தான் எடுத்து மேனுவலாக இந்த ட்ரையர் டப்பில் போடுது. இங்கே தான் நீங்கள் முக்கியமாக கவனிக்கணும். என்னன்னா, இதுவே ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினாக இருந்தால் ஒரே டப்பில் நமக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிடும். செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின்ங்கிறனால வாஷிங்கும் ரின்சிங்கும் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கையால் தான் துணியை எடுத்து இந்த ட்ரையரில் போடணும். இதுதான் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கும் செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ். செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினோட லைவ் டெமோ வீடியோ இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்குறது மிஷினோட இன்லெட் பைப்பு போர்ஷன். வாஷிங் மிஷினோட இன்லெட் பைப்பை இந்த இடத்துல தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். இதுதான் இன்லெட் பைப்போட இன்னொரு போர்ஷன். இதை வந்து நம்ம இப்போது டேப்பில் கனெக்ட் பண்ணணும். இப்போ நம்ம பார்க்குறது வாஷிங் மிஷினுடைய லிண்ட் ஃபில்ட்ரு. இதில் தான் வேஸ்ட்டான அழுக்கு, நூல் இதெல்லாம் கலெக்ட் ஆகிருக்கு. இதை ரிமூவ் பண்ணிக்கலாம். மிஷினுடைய சைடு வியூ, இதுதான் ரப்பிங் செக்ஷன்னு சொல்லுவோம். அதாவது துணி ரன் ஆகிறப்ப நமக்கு துணியினுடைய அழுக்கை வந்து இதுதான் எடுத்து கொடுக்குது. கிட்டத்தட்ட கையில் வாஷ் பண்ணுற மாதிரி ஒரு வாஷிங் குவாலிட்டியை இந்த ரப்பிங் தான் கொடுக்குது. நமக்கு சூட்டபுளான வாஷ் ப்ரோக்ராமை இந்த நாபில் செலக்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ மிஷினில் வாட்டர் ஃபில் ஆகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். தண்ணி ஃபில் ஆகிடுச்சு. இப்போ வாஷிங் பவுடரை ஆட் பண்ணுறோம். வாஷ் பண்ண வேண்டிய கிளாத்தை இப்போ வாஷிங் மிஷினில் போடுறோம். டைமரை 15 நிமிஷம் செட் பண்ணணும். இப்போது கிளாத்து வாஷ் ஆகிட்டுருக்கு. மிஷினே தானாக ஆஃப் ஆகிடும். இதுதான் மிஷினுடைய அவுட்லெட் பைப்பு. இந்த நாபை ட்ரைன் போர்ஷனுக்கு மாற்றணும். மிஷினில் இருக்க தண்ணியெல்லாம் இந்த ட்ரைன் பைப் வழியாக வெளில வந்துடும். செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினில் நிறைய கிளாஸ் டாப் மாடல் அவைலபிளாக இருக்குது. அந்த மாடல்ஸை தான் இப்போ நம்ம டிஸ்பிளேயில் பார்க்குறோம். ₹7,000 பட்ஜெட்டில் வாஷிங் மிஷின் வாங்குறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு வேணும்னா இதை யூஸ் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும்.